விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மஹேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு டிராக்டருடைய பிராண்ட் பார்க்கும்போது மஹேந்திராங்க. மஹேந்திராவில் என்ன மாடலாம் 595 டர்போ தாங்க. ஸோ இதனுடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்னு பார்க்கும்போது 2015 மாடலுங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் பார்க்கும் ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, ஒரு 20 காசு டயர் தாங்க இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, ஒரு 60 to 70% மேலே இருக்குங்க. டிராக்டரோட பெயிண்ட் டச் பண்ணலாம் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. கேஜுவல் மோட்டர் கிடையாதுங்க. இந்த டிராக்டரில் ஓன் யூஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்க ஊக்கு பெட்டு பம்பர் தாங்க இருக்குது. டாப் எதுவும் கிடையாதுங்க. இந்த டிராக்டரோட பெயிண்ட் டச் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரில் ஆப்ஷன் பார்க்கும்போது நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்குங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸோ 595 டர்போ தாங்க. பூமிபுத்ரா மாடல் டைப் தாங்க. சர்பாஞ்சியில் டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலையில் இருக்குது. கம்மியான ஹவர்ஸ் ஓடின டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 42 பிளேடு, ரொட்டவேட்டர், 5 கொத்து, டிப்பரு எல்லாமே ஓட்டிக்கலாங்க. கரும்பு லோடு ஓட்டுறதுக்கு நல்ல சூட்டபுளான டிராக்டருங்க. ஸோ டிராக்டர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது பெரம்பலூர் மாவட்டத்தில் V.களத்தூரில் இருக்குங்க. ஸோ இந்த டிராக்டர் யாராவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். ஸோ இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,45,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரடியாக வாங்க ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.